வணக்கம். நான் ராஜா. வீடு கட்ட போகிறவங்களுக்கும் வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்குமானது தான் இந்த வீடியோ. பொதுவாக சிவில் இன்ஜினியர் அல்லது ஒரு மேஸ்திரி வச்சு தான் ஒரு வீடு கட்டுவாங்க. அப்படி கட்டும்போது ஒரு அக்ரிமெண்ட் போட வேண்டியது முக்கியமானது. அந்த அக்ரிமெண்ட்டில் முக்கியமான சில விஷயங்களை சிலர் மிஸ் பண்ணிடுறாங்க. அப்படி ஒரு விஷயந்தான் பேசியிருக்கிற ரேட்டுக்கு என்னென்ன வேலைலாம் இன்க்ளூடட், என்னென்ன வேலைலாம் இன்க்ளூடட் இல்லைன்றது அந்த அக்ரிமெண்ட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி ஒரு எக்ஸாம்பிளுக்கு போர்வெல், காம்பவுண்ட் வால், செப்டிக் டேங்க் அண்ட் ஓவர் டேங்க் இதெல்லாம் இன்க்ளூடட் இல்லைன்னா அதோடைய ரேட் என்ன, அந்த டீட்டெயிலும் அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கணும். எந்தெந்த வேலைலாம் இன்க்ளூடட் இல்லையோ அந்த எல்லா வேலையுடைய ரேட் அதே அக்ரிமெண்ட்டில் இருக்கணும். ஏன்னா கடைசியில் ரேட்டை அவங்க சொன்னாங்கன்னா சில சச்சரவுகள் மூலமாக பண நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் முன்னாடி இதில் போடுறது உத்தமம். அடுத்து பில்டிங்குடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்டு ஒர்க் டிஸ்கிரிப்ஷன்ஸ் அண்ட் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறாங்க, அது என்னென்ன பிராண்ட் யூஸ் பண்ண போகிறாங்க, அந்த யூஸ் பண்ணுற மெட்டீரியலுடைய குவாலிட்டி டெஸ்ட் ரிப்போர்ட் எப்படி கொடுப்பாங்கன்றதும், அந்த சில பிராண்ட் யூஸ் பண்ணால் அந்த பிராண்ட் ஏன் யூஸ் பண்ணுறேன்றதுக்கான டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த அக்ரிமெண்ட்லேயே இருப்பது நல்லது. அடுத்த விஷயம் பில்டிங் மெட்டீரியல் நம்ம வாங்குவோம். பில்டிங் மெட்டீரியல் வாங்கும்போது அதோடைய குவாலிட்டியை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றது சிலருக்கு தெரியாது. பொதுவாக ஃபார் எக்ஸாம்பிள் எம்சாண்ட் வாங்குறாங்கன்னா எம்சாண்டில் பார்த்தீங்கன்னா கோரி டஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி விற்கிறவங்களும் சிலர் இருப்பாங்க. கோரி டஸ்ட் ஒரு வேஸ்ட் மெட்டீரியல் மாதிரி, அது ஃபில்லிங்க்கு தான் யூஸ் பண்ண முடியும். அந்த மெட்டீரியலை எம்சாண்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரேட்டு அவங்க 10 ரூபா கம்மியாக கொடுப்பாங்க. 10 ரூபா கம்மியாக கிடைக்குதுன்றதுனால அந்த மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணோம்னா குவாலிட்டி ஸ்பாயில் ஆகிடும். ஸோ குவாலிட்டி ஸ்பாயில் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய மெட்டீரியல் எம்சாண்டை நம்ம ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்டிங் லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ண வேண்டியது அவசியம். பில்டிங் மெட்டீரியலை டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சென்னை முழுவதும் பல இடங்கள்லையும், தமிழ்நாடு முழுவதும் பல இடங்கள்லையும் லேப் இருக்குது. அது எங்கே இருக்குன்றதை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி எம்சாண்டாக இருந்தாலும் சரி, ஜல்லியாக இருந்தாலும் சரி, பிரிக்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நம்ம அந்த மாதிரி லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஜல்லி வாங்குகிறாங்க, ஜல்லியுடைய சைஸ்லாம் இம்பார்ட்டண்ட் இருக்கும். அதுலேயும் ஏமாற்றுவாங்க. ஒரு சிமெண்ட் வாங்குகிறாங்க, சிமெண்ட்டில் ஒரு 10 ரூபா ஒரு இடத்துல கம்மியாக கிடைக்குதுன்னு பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பீரியான சிமெண்ட்டை கொடுப்பாங்க. சிமெண்ட்டில் எக்ஸ்பீரி இருக்குது. சிமெண்ட்டில் எப்படிலாம் டெஸ்ட் பண்ணணுன்றது சைட்லேயே பல விஷயங்களை டெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதை பற்றிலாம் கூட நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஒருவேளை நல்ல மெட்டீரியலை ஒவ்வொரு மெட்டீரியலையும் நீங்கள் குவாலிட்டி பார்த்து வாங்கினாலும் ஒர்க் பண்ணும்போது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காங்கிரீட் போடுறீங்க. காங்கிரீட் போடும்போது மணல், ஜல்லி, சிமெண்ட் எல்லாமே நல்லா குவாலிட்டி பார்த்து வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா ஒர்க் பண்ணும்போது அவங்க கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்கன்றதையும் பார்க்கணும். இந்த காங்கிரீட் போடும்போது அந்த சிமெண்ட், மணல், ஜல்லியை கரெக்டான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுறாங்களான்றது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, அப்படி மிக்ஸ் பண்ண பிறகு அதில் கரெக்டான அளவு தண்ணி ஊற்றுறாங்களான்றது அதை விட முக்கியமானது. தண்ணி கம்மியாக ஊற்றுனாலும் தப்பு, அதிகமாக ஊற்றுனாலும் தப்பு. அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, குவாலிட்டி கம்மியாகிடும். அதனால் அது கரெக்டான தண்ணி ஊற்றுறாங்களான்றதே பார்க்கணும். ஓகே, கரெக்டான தண்ணி ஊற்றுறதையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அது மிக்ஸ் பண்ணுறது நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்கன்றதையும் பார்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதை போட்ட பிறகு வைப்ரேட்டர் போடுறாங்களான்றதையும் பார்க்கணும். வைப்ரேட்டர் போடுறது அத்தியாவசியம். பீமாக இருந்தாலும் சரி, காலமாக இருந்தாலும் சரி, ஸ்லாபாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வைப்ரேட்டர் போட வேண்டியது அவசியமானது. ஸோ அந்த வைப்ரேட்டர் போடுறதையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா தான் அது நல்லா காம்பேக்ட் ஆகி அந்த காங்கிரீட்டுக்குரிய தேவையான ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதோடு முடிகிறதில்ல. காங்கிரீட் போட்டு முடித்ததுக்கப்புறமும் அது செட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா க்யூரிங் பண்ணணும். க்யூரிங் பண்ணுறது அடுத்த நாள் பண்ணும்போது காலையில் ஒரு 8 மணிக்குள்ளேயாவது தண்ணி ஃபஸ்ட்டு டே காங்கிரீட்டில் தண்ணி ஊற்றுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன்னா ஃபஸ்ட்டு டேயில் தான் இந்த அதிகமான ஸ்ட்ரென்த்தை அதை தண்ணியின் மூலமாக அச்சீவ் பண்ணுற ஸ்ட்ரென்த் ஃபஸ்ட்டு டே தான் அதிகமாக இருக்கும். ஸோ க்யூரிங் செகண்ட் டே, ஃபஸ்ட்டு டே ஊற்றாமல் நீங்கள் லேட்டாக ஊற்றுறதோ அல்லது செகண்ட் டே ஊற்றுறதோ ரொம்ப தப்பானது. செகண்ட் டே ஊற்றுறது அவசியமானது. ஆனால் ஃபஸ்ட்டு டே பண்ணாமல் பண்ணுறதும்போது ஃபஸ்ட் டேவுடைய ஸ்ட்ரென்த் அதிகமான ஸ்ட்ரென்த் நம்ம லாஸ் பண்ண வேண்டிய மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிந்து அந்த வேலையை கரெக்டாக வாங்கிக்கணும். இது மட்டும் இல்லை, எலக்ட்ரிக்கல் வேலை ரொம்ப முக்கியமானது. அதில் ரிஸ்க் எடுக்க முடியாது. அந்த மெட்டீரியலை வாங்குறதும் சரி, அந்த ஒர்க்கு பண்ணுறதும் சரி, அதே மாதிரி ப்ளம்பிங் ஒர்க் இது எல்லாமே ரொம்ப சீரியஸாகவும் சென்சிட்டிவாகவும் பார்க்க வேண்டிய வேலைகள். அதை கரெக்டாக பண்ணுறாங்களான்றதை நம்ம ஒவ்வொரு தருணத்திலையும் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது அவசியமானது.
இந்த மாதிரி அவசியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல சிவில் இன்ஜினியர் உங்களுக்கு ஃப்ரெண்டாவோ அல்லது உறவினராகவோ இருந்தால் அவர் மூலமாக பண்ணுவது நல்லது. அப்படி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு சிவில் இன்ஜினியர் உங்களுக்கு இல்லை என்றால் நீங்கள் வந்து அதற்காக கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்குது. சென்னை சிவில் engineer.com அதில் நீங்கள் போய் புக் பண்ணலாம். அவங்க உங்கள் பில்டிங்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஸ்டார்ட் டு எண்டு எல்லா விதத்துலையுமே வந்து எல்லா விதமான கைடன்ஸும் கொடுப்பாங்க ஒரு நாமினல் சார்ஜஸில். அது மட்டும் இல்லை, இன்ஜினியர்ஸ் ஆன் கால். இன்ஜினியர் வந்து நீங்கள் ஒரு நாள் மட்டும் கன்சல்டேஷனுக்கு வேணும்னாலும் கூப்பிட்டுக்கலாம். சில நாளுக்கு என்னென்னைக்கு வேணுமோ அன்னன்னைக்கு வேணுனாலும் நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சர்வீஸும் பண்ணுறாங்க. சிவில் இன்ஜினியர் மட்டும் இல்லை, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் எல்லாருமே வந்து அவங்க வந்து சைட் விசிட் பண்ணுவாங்க. ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து சைட் விசிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சரியான ஒரு கைடன்ஸோடு நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா வீடு கட்டுற வீடு வந்து குவாலிட்டியில் வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கரெக்டான காஸ்ட்டில் நீங்கள் வேலையை முடிக்க முடியும். காஸ்ட்டு தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகிறத தடுக்க முடியும். இது மட்டும் இல்லை, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 100 வருஷம் வரைக்கும் கூட இருக்கும். 80 வருஷம் 100 வருஷன்றதுலாம் சாதாரணமானது. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா 25 வருஷத்துலேயே வந்து எனக்கு காலத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், பீமை ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்ட்டு பல பேர் கூப்பிட்டுட்ருக்காங்க. பல இடத்துல வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. கட்டும்போது ஒழுங்காக கட்டாமல் பின்னாடி வந்து பல ரிப்பேர் ஒர்க்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல சிவில் இன்ஜினியர், நீங்கள் ஒரு இன்ஜினியரே வச்சு கட்டினாலும் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்டு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு இதுக்கு நீங்கள் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட் ஏஜென்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க சென்னை சிவில் engineers.com அந்த குரூப்பில் நீங்கள் வெப்சைட்டில் போய் புக் பண்ணலாம், அல்லது ஸ்க்ரீனில் தெரியல நம்பரில் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸை நீங்கள் வந்து அவைல் பண்ணுறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த அக்ரிமெண்ட்டில் என்னென்ன ஒர்க்லாம் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்கணுன்றதை பற்றி தனி வீடியோவாக நான் போடுறேன். என்னென்ன மெட்டீரியல்ஸை எப்படி குவாலிட்டி செக் பண்ணுறதுன்றதை பற்றியும் தனி வீடியோவாக நான் போடுறேன். நன்றி.